இயற்கையும் மனிதர்களாகிய நாம் தான் இந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸை. உலகம் எப்படி உருவாச்சு அதோட பரிணாம வளர்ச்சியும், மனிதர்கள் எப்படி உருவானாங்க அதோட பரிணாம வளர்ச்சியும், உலகம் நம்மளுக்கு கொடுத்த இயற்கை வளத்தை மனிதர்கள் எப்படி பயன்படுத்தினாங்க, எப்படி நாகரிகம் உண்டாச்சு, கல்வி முறை உண்டாச்சு, ஏன் இந்தியாவை நோக்கி மற்ற நாடுகள் படையெடுத்தார்கள், எப்படி இந்தியா சுதந்திரம் வாங்குச்சு, தமிழ்நாடோட பங்கு என்ன, உலகம் கொடுத்த இயற்கை வளம் இப்போ எப்படி இருக்குது, இப்போது மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றது தான் அந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ். ஒரு ஆஸ்பிரண்ட்டாக, ஒரு ஆஃபீஸராக நம்ம சிலபஸை இந்த வியூவில் பார்த்தோன்னா நம்ம படிக்கிறதுக்கும் லைவ் டைமை கேப்சர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தேங்க்யூ.